360 ஆட்டோமோட்டிவ் வந்து நம்ம வந்து அந்த டர்போ சவுண்ட் வர மாதிரியானது மாற்றியாச்சு. ஸோ விசில் சவுண்ட் மாதிரி வருது. வினோத் ப்ரோ கொஞ்சம் ரைஸ் பண்ணி காமிங்க ப்ரோ. வேறு லெவலில் இருக்குது. ஒரு 350 ரூபாவில் நம்ம இது எக்ஸாஸ்டோட சவுண்டே மாற்றியாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ARK Diaries. ஹுண்டாய் எலன்ட்ரா கார் ரீசெண்டாக நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ ஹுண்டாய் எலன்ட்ரா கார் பற்றி, ஹுண்டாய் எலன்ட்ராவோட காம்படிட்டர்ஸ்லாம் என்னென்ன காசு, நம்ம ஏன் ஹுண்டாய் எலன்ட்ரா வாங்கணும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அண்ட் காரில் நிறையா வந்து நான் ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு விஷயமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்டீரியர்ஸ் ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருந்தோம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்டீரியர் வந்து சீட்டு கவரு, அப்புறம் வந்து ஸ்டேரிங் கிரிப்பு, ஃப்ளோர் மேட்டு, லைனர் எல்லாமே, ஃப்ளோர் லைனர் எல்லாமே நம்ம வந்து ரீசெண்டாக மாற்றி, அதுக்கப்புறம் வந்து டோர் பேட்சில் கூட பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் நம்ம டிசைன் பண்ணி, போன வீடியோவில் நான் வந்து எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு எல்லாமே நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து எக்ஸாஸ்ட்டில் ஆட் பண்ணோம் அப்படின்னா டர்போ எக்ஸ்ட்ரா ஆட் ஆன மாதிரி வந்து சவுண்டு இருக்கும். ஸோ எக்ஸாஸ்ட் சவுண்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அவங்க காருக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எக்ஸாஸ்ட்டு, ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட்டு, இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய மாற்றுறாங்க. பட் நம்மளோட இன்ஜினோட ஸ்டாக் பெர்ஃபார்மன்ஸே வேறு லெவலில் இருக்குங்க. கார் ஒரு 180 கிட்ட ஈஸியாக பண்ணுது. மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 தருது. ஹைவேல ஒரு 120 க்ரூஸ் பண்ணலாம். ஸோ காரோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நான் இன்ஜின்லேயும் எக்ஸாஸ்ட்டில் எதுவும் கை வைக்க போகிறதில்ல. பட் அமேசானில் பார்த்தீங்கன்னா ஒரு 300-350 ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து நான் ரெனால்ட் குவிட் காருக்கு வாங்கியிருந்தேன் ஃபஸ்ட்டு. பட் வாங்கும்போது என்ன இஷ்யூ ஆகிடுச்சு அப்படின்னா, நம்ம எக்ஸாஸ்ட்டோட இந்த ஓட்டை இருக்குல்ல, ஹோல்ஸு. ஸோ இந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவிட்டில் வந்து சின்னது. அதனால் இது வந்து உள்ளே போகல. இந்த பார்ட் உள்ளே போய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும், உள்ளே போகல. ஸோ நீங்கள் ரெனால்ட் குவிட், ஜென் இந்த மாதிரி சின்ன கார்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் பார்த்து வாங்க. அது உள்ளே கண்டிப்பாக போகாது. ஆனால் ஃபிக்ஸ் ஆகுன்ற மாதிரி யூனிவர்சல் ஃபிட்டுன்னு வாங்க. அந்த எக்ஸாஸ்ட் பைப் வந்து வெளியில் பெரிய பைப் இருந்தால் தான் ஃபிட் பண்ண முடியும். ஸோ நான் குவிட்டுக்கு வாங்கினா அதுக்கப்புறம் ஜென்னுக்கு மாற்றிட்டு இப்போ எலன்ட்ரா, இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன், எலன்ட்ராக்காக பர்ச்சேஸ் பண்ணல. இதுக்கு முன்னாடியே நான் வாங்கி வச்சுருந்தேன், குவிட்டுக்காக வாங்கி வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக வீட்டிலே இருந்தது. சரி, ஓகே, இதை மாட்டி பார்ப்போம், சவுண்டில் ஏதாச்சும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்ட்டு. உண்மையிலே வந்து இந்த மாதிரி, ஏன்னா இது ரொம்ப விலை கம்மி தான், ஒரு 300-350 கிடைக்குதுன்னு நான் சொன்னேன். இது உண்மையிலே மாற்றினா வந்து சவுண்டில் வந்து பயங்கரமாக டிஃப்ரென்ஸ் இருக்கா, இல்லைனா இது மாற்றுறது வேஸ்ட்டா, இல்லை என்ன தான் இது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, என்ன தான் இது மாறுதுன்றது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏப்பாக்கத்தில் இருக்க 360 ஆட்டோமோட்டிவ்ன்ற ஷாப்புக்கு தான் போக போகிறோம். ஸோ அவங்க கூட நம்ம ரெகுலராக வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ஷாப்புக்கு போய் தான் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து எப்படி சவுண்டு மாறுது எல்லாமே நம்ம அந்த கடைக்கு போயிட்டு பார்ப்போம். அந்த கடையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இது வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது சொல்லுவாங்களா, ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்களா, இல்லை இது என்ன வேஸ்ட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எடுத்துகிட்டு போவோம். அண்டு நான் வந்து அலைவீல் தான் தேடிட்டு இருக்கேன். ஸோ அலைவீல் அண்ட் டயர்ஸ் மட்டும்தான். ஸோ நம்மளுக்கு பிடிச்ச, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அலைவீலும் டயர்ஸ் எல்லாமே ஒரு 50,000 கிட்ட ஆகுது நம்ம எதிர்பார்க்குற டிசைனில், எதிர்பார்க்குற ஸ்பெக்கில். ஸோ செகண்ட்ஸ்லேயும் நான் வந்து தேடிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம கொஞ்சம் காசு நல்லா சேர்த்து வச்சுட்டு அலைவீல்ஸ் நிறைய விஷயம் இந்த காரில் ஒன்று ஒன்றா அப்படியே ரெடி பண்ணுவோம். அண்ட் சீட் கவர், ஃப்ளோர் மேட், ஃப்ளோர் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குது. காரை பற்றியும் ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து இந்த டர்போ கிடையாது, டர்போ சவுண்டு மாதிரி எக்ஸாஸ்ட் வரும்ன்றாங்க, எக்ஸாஸ்ட் சவுண்டு இருக்குன்றாங்க. ஸோ செக் பண்ணி பார்ப்போம். அண்ட் அயப்பாக்கம் வந்து நம்ம இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ண வந்தாச்சு. நம்ம வினோத் ப்ரோ நம்ம கூட இருக்கார். அண்ட் ரோஹித் ப்ரோ தான் இப்போ வந்து ரைஸ் பண்ண போகிறார். ரோஹித் கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நார்மல் சவுண்டு ரைஸ், ஓகேங்களா? இது வந்து நார்மல் சவுண்டு. வினோத் ப்ரோ ரைஸ் ப்ரோ. டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியுது. டைட் வச்சுட்டு நான் அப்புறமேட்டு உங்களுக்கு போடுறேன். ஸோ நார்மலாக ரைஸ் பண்ணும்போது சுத்தமாக பெட்ரோல் இன்ஜினால் நாய்ஸே இருக்காது. ஸோ இது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாய்ஸ் சேஞ்ச் ஆகுது. ஸோ நம்ம நல்லா டைட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ நான் அப்படியே ஆட் பண்ணுறேன். அண்ட் ரோஹித் ப்ரோ வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் ஷெட்டு வரும்போது ரைஸ் பண்ணுங்கப்பா. ஓகே, 300 ரூபாய்க்கு ஒர்த்து தான் ப்ரோ. 300 ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஓகே ரோஹித் ப்ரோ, ரொம்ப தேங்க்ஸ். ஸோ நீங்கள் வந்து காரை வந்து சர்வீஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் காரு பெயிண்டிங் பண்ணணும், என்னன்னாலுமே நீங்கள் வந்து அயப்பாக்கத்தை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம இதுக்கு அடுத்தது என்ன அப்டேட்ப்பா,
அயப்பக்கத்தில் 360 ஆட்டோமோட்டிவ் வந்து நம்ம வந்து அந்த டர்போ சவுண்ட் வர மாதிரியானது மாற்றியாச்சு. ஸோ விசில் சவுண்ட் மாதிரி வருது. வினோத் ப்ரோ கொஞ்சம் ரைஸ் பண்ணி காமிங்க ப்ரோ. வேறு லெவலில் இருக்குது. ஒரு 350 ரூபாவில் நம்ம இது எக்ஸாஸ்டோட சவுண்டே மாற்றியாச்சு.